கேண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கிற வழியில் இருக்கிற ஒரு அழகான இடத்தை தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஹே எவ்ரிவான், வெல்கம் பேக் டு மை சேனல். கேண்டி கொழும்பு ரூட்டில் நிறைய தரம் பயணிச்சிருப்பீங்க, ஆனால் இந்த இடத்த கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. சரியாக கேண்டி நகரத்தில் இருந்து 15 கிலோமீட்டரில் கடுகண்ணாவன்ற இடத்துல தான் இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. இயற்கை அமைந்த பாறையோடு இருக்கிற இந்த அழகான வியூ பாயிண்டில் வந்து நிறைய பேர் விரும்பி ஃபோட்டோ எடுப்பினா அந்த இடத்துல இருந்து பார்க்கல ரோட்டில் வாகனங்கள் போகிற காட்சி கூட அவ்வளவு அழகாகத்தான் இருந்தது. போகிற வழியில் எதிர்ச்சியாக தான் இந்த இடத்த சந்திச்சேன்னா நான் அவ்வளவு அழகாக இருந்தது இந்த இடம். கொஞ்ச நேரம் இந்த இடத்துல நின்று ரிலாக்ஸ் பண்ணி இந்த இடத்தின் அழகையும் ரசித்து கொண்டு இந்த பயணத்தை தொடங்கினேன். நான் வந்து கொழும்புக்கு போகையில் நான் கேகாலியை நோக்கி தான் பயணித்து கொண்டிருந்தேன். நான் கேகாலியில் இருக்கிற ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிற வழியில் தான் இந்த இடத்தையும் சந்தித்தேன். நான் நீங்களும் எப்பயாவது கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிச்சிங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துல இருக்கா நிப்பாட்டி பாருங்க, அவ்வளோ வடிவாக இருக்கும் இந்த இடம். இன்னும் ஒரு அழகான இடத்துல உங்களை சந்திக்கிறதுக்கு மறக்காம இந்த சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. பாய்.